வணக்கம். எல்லப்பட்டி தேவாலயத்தில் புனித மரியாவின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. புனித குழந்தை தெரசா தேவாலயம் எல்லப்பட்டியில் தேவமாதாவின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. செப்டம்பர் 8ஆம் தேதி மரியன்னையின் பிறந்த நாளாக ஆண்டுதோறும் அனுசரிக்கப்படுகிறது. இதன் பாகமாக பங்கு தேவாலயமான எல்லப்பட்டியில் வைத்து மரியன்னையின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை ஜெபமாலை பிரார்த்தனைகளும் திருப்பலிகளும் நடைபெற்றது. 8ஆம் தேதி மரியாவின் பிறந்த நாளான அன்று எல்லப்பட்டி தேவாலயத்தில் ஜெபமாலை பிரார்த்தனைகளுடன் துவங்கப்பட்டு பின்னர் நற்கருணை ஆராதனையும் நடத்தப்பட்டது. அதன் பிறகு ആഡംബര തിരുപ്പലി நிறைவேற்றப்பட்டது. ഏറ്റവും അനുഗ്രഹപ്രദമായി നമ്മൾ ആഘോഷിച്ച് വരികയാണ്. ഏറ്റവും അവസാനത്തെ ദിനം ഒരിക്കൽ കൂടെ ഈശോയുടെ തിരുസന്നിധിയിലേക്ക് പരിശുദ്ധ അമ്മയിലൂടെ നമ്മളെ തന്നെ നമുക്ക് പൂർണ്ണമായി സമർപ്പിച്ച് പ്രാർത്ഥിക്കാം. ഇന്നത്തെ ദിവസം നമുക്ക് നമ്മളോട് കൂടെ അൾത്താരയിലുള്ളത് നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട ആന്റണി രാജച്ഛനാണ്. അച്ഛനെ ഏറ്റവും സ്നേഹത്തോടുകൂടെ ഈ ബലിയിലേക്ക് സ്വാഗതം ചെയ്യുന്നു. നിങ്ങളെല്ലാവരെയും ഈ പരിശുദ്ധ ബലിയിലേക്ക് സ്വാഗതം ചെയ്ത് ഈ പരിശുദ്ധ ബലി ഭക്തിപൂർവ്വം അർപ്പിക്കാനായിട്ട് ക്ഷണിക്കുന്നു. திருப்பலியில் பங்கு தந்தை அலெக்சாண்டர் மற்றும் அருட்தந்தை ஆண்டனி ராஜ் கன்னிச்சேரியில் திருப்பலியை நிறைவேற்றினார்கள். மேரி என பெயர் சூட்டப்பட்ட அனைவருக்கும் மரியன்னையின் பிறந்த நாளின் நினைவாக சிறிய நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. பின்னர் தேவாலயத்திற்கு வந்தவர்களுக்கும் மரியன்னையின் பிறந்த நாளாக நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் மாதாவின் திருவுருவ சிலையுடன் சிறு தேவாலயமான குருசடி வரை பவனி வந்தார்கள். இந்த ஆண்டு மரியன்னையின் பிறந்த நாள் நினைவாக குருசடியில் அணையா விளக்கு ஒன்று வைக்கப்பட்டது. இறுதியாக அன்பின் விருந்துகளுடன் கோலாகல கொண்டாட்டங்கள் நிறைவு பெற்றது. ஜெபமாலை பிரார்த்தனைகளிலும் திருப்பலியிலும் பங்குத்தந்தை அலெக்சாண்டர் மற்றும் திரளான மக்களும் கிறிஸ்தவ விசுவாசிகளும் மறைக்கல்வி ஆசிரியர்கள், மறைக்கல்வி குழந்தைகள், கேசிவயம் இளைஞர்கள், பங்கு தேவாலயமான குண்டலை, சிட்டிவாரை, பழத்தோட்டம், டாப் ஸ்டேஷன், அருவிக்காடு, புதுக்கடி, செண்டுவாரை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்தும் கிறிஸ்தவ விசுவாசிகள் பங்கு பெற்றனர். மூனார் KL 68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.